உங்களுக்கு ரேட் என்ன ரேட்டோ அந்த ரேட் ஃபைனல் பண்ணி தருவாங்க. வீடியோவில் இருக்கிற ரேட்டு மட்டும் இல்லாமல் ஃபைனல் என்ன ரேட்டோ அந்த ரேட் வரையும் லிஸ்ட் பண்ணி தருவாங்க. இது எல்லாமே புது பீஸ் தான். இங்கே டெமோக்கு இங்கே இருக்கும், பீஸ் எல்லாம் சீல்டு பீஸ் இங்கே இருக்குது. இது எல்லாமே பாக்ஸ் பீஸ் தான். உங்களுக்கு இங்கேருந்து பீஸ் ஓகே ஆகிடுச்சுன்னா அங்கேருந்து பாக்ஸ்லேருந்து பீஸ் எடுத்து தருவோம். இன்பில்ட் ஹீட்டரோட வரும், உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. இன்பில்ட் ஹீட்டரோட உங்களுக்கு ஹாட் வாட்டராகவும் பண்ணிக்கலாம், வார்ம் வாட்டர்லேயும் துவைச்சிக்கலாம். அது மாதிரி ஆக்டிவ் ஃபோம் சிஸ்டமோடு வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு டபுள் டோர்லேயே சிங்கிள் இது கெப்பாசிட்டி வந்துடும். டபுள் டோரோட கெப்பாசிட்டி ஆனால் சிங்கிள் டோரில் உங்களுக்கு இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாம்சங் தான் அந்த 5-in-1 கன்வெர்ட்டபிள் மாடலு. இதில் வந்து நீங்கள் ஃப்ரீசர்லாம் ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா கர்ட்மர் ஸ்டவ்வும் ஒரு வேரியன்ட் இருக்கும். பிராண்டில் பார்த்தீங்கன்னா வாரண்டி பீரியடில் கொடுக்குற வாரண்டியில் எல்லாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வரும் தான். இம்பெக்ஸில் 3 பர்னரு, டபுள் ரிங் பிராஸ் பர்னர், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரிங் பிராஸ் பர்னர். இது மீடியம் சைஸ் பர்னரு, இது ஸ்மால் சைஸ் பர்னர். இது பிஸ்னஸ் டோலாங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்டான சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது யாருக்காக அவங்க வந்திருக்காங்கன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க. நம்மளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நமக்கும் அது ஒரு உபகாரமாக மக்களுக்கு வந்து நம்ம கம்மியாக கொடுக்கணுங்கிறதாக வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். மக்கள் எல்லாருக்கும் வணக்கமாக நம்ம ஆரம்பித்து சொல்கிறோம். நான் வந்து ஆல்ரெடி வந்து நிறையா வீடியோவில் வந்திருக்கேன். இவங்க வீடியோலேயே நான் வந்திருக்கேன். இப்போ என்னன்னா அந்த ப்ராடக்ட் பார்க்குறது, ப்ராடக்ட்டு சொல்கிறது என்னங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களே உங்களை வந்தால் கஸ்டமர் வந்தால் அட்டன் பண்ணக்கூடியவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க உள்ளே போய். இப்போ நான் வந்து அறிமுகத்துக்காக நான் சொல்கிறேன். ஆரிஃபா ட்ரேடர்ஸ்ன்னு பேசுகிறேன். ஆரிஃபா ட்ரேடர்ஸ் வந்து யாருக்கும் புதுசு கிடையாது, பழைய கடை, மக்களுடைய முழு சப்போர்ட்டாக வளர்ந்த கடை இது. நாங்கள் எதுவும் எங்களுடைய முயற்சிங்கிறது மட்டும்தான் இருந்தது. எங்களுக்கு சப்போர்ட் தந்தது எல்லாமே பப்ளிக் டோட்டல். அந்த பப்ளிக்கு மறுபடியும் நம்ம வந்து மேலும் வந்து கம்மியாக கொடுக்கணும், மேலும் வளரணும், மேலும் பப்ளிக்குடைய சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக மறுபடியும் நம்ம வீடியோ போடுறோம். அந்த வீடியோ பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு செமி ஆட்டோமேட்டிக்கு இம்பெக்ஸ்னு ஒரு மாடல்லேருந்து பிராண்ட்லேருந்து 7 kg 7500 ஸ்டார்டிங் இருக்கும். 7 kg 7500. அதுலேயே உங்களுக்கு 7 kg இந்த ஒரு மாடல் ஒன்று வரும். சேம் இம்பெக்ஸ்லேயே இந்த ஒரு மாடல் ஒன்று வரும். இது வந்து 10500. இங்கே வந்து ரேட்டு லெஸ் பண்ணி தருவாங்க. இங்கே வீடியோவில் பார்க்குற ரேட் மட்டும் இல்லாமல் என்ன ரேட்டோ அதுலேருந்து எவ்வளோ லெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபைனல் ரெடி பண்ணி தருவாங்க. இது அதே இம்பெக்ஸில் 8.5 kg ஆட்டோ ரீஸ்டார்ட்டோடு வரும். 8.5 கிலோ அது 14000 வரும். இதுவுமே உங்களுக்கு ஃபைனல் ரேட் என்னவோ அந்த ரேட்டு லெஸ் பண்ணி தருவாங்க. 8 கிலோ அது இம்பெக்ஸோடது, இது 13000. இதுவும் உங்களுக்கு ரேட் என்ன ரேட்டோ அந்த ரேட் ஃபைனல் பண்ணி தருவாங்க. வீடியோவில் இருக்கிற ரேட்டு மட்டும் இல்லாமல் ஃபைனல் என்ன ரேட்டோ அந்த ரேட் வரையும் லிஸ்ட் பண்ணி தருவாங்க. இது ஐபெல்லோடது. இங்கே டஃப் அண்ட் கிளாஸ் வரும். ஃபுல்லுமே டஃப் அண்ட் கிளாஸில் உள்ளே வந்து மட்டும் SS ஸ்டீலில் தான் ட்ரம் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 11 கிலோ வரும். 14000 ரேட்டு, 14500 ரேட்டு. இது ஐபெல்ங்கிற பிராண்டோடது 6.5 kg 10500 எங்கள் ரேட்டு. சரிங்களா? எம்ஆர்பிலேருந்து ஒரு 35% 40% லெஸ் வரும். இதுலேருந்து என்ன ரேட்டோ அந்த ரேட் வரையும் லெஸ் பண்ணி தருவாங்க. இது எல்லாமே புது பீஸ் தான். இங்கே டெமோக்கு இங்கே இருக்கும், பீஸ் எல்லாம் சீல்டு பீஸ் இங்கே இருக்குது. இது எல்லாமே பாக்ஸ் பீஸ் தான். உங்களுக்கு இங்கேருந்து பீஸ் ஓகே ஆகிடுச்சுன்னா அங்கேருந்து பாக்ஸ்லேருந்து பீஸ் எடுத்து தருவோம். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் வித் வாரண்டியோட. உங்களுக்கு இதெல்லாம் வந்து டபுள் லேயரு. இப்போ அங்கே முன்னாடி இம்பெக்ஸ் காட்டினோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சிங்கிள் லேயரில் வரும். இதெல்லாம் உங்களுக்கு டபுள் லேயர் பாடி வரும். அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் ஆகாது. இது ஒரு மாடல் இருக்குது, இன்னும் இந்த ஒரு மாடல். இது அப்ளை காட்டின மாதிரியே சேம் மாடல், ஆனால் 7.5 kgயில் வரும். இதோடது உங்களுக்கு 11500. இதுவும் எவ்வளோ லெஸ் பண்ண முடியுமோ லாஸ்ட் வரையும் லெஸ் பண்ணி தருவாங்க. அதே 7.5 kgயில் இது ஒரு மாடலு. ஐபெல்லில் இந்த ஒரு மாடல். அதே ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே 11 கிலோவில் இது ஒரு மாடல் இருக்கும். இது உள்ள SS ஸ்டீல் ட்ரம் தான், ஃபுல்லாக ஸ்டீல் ட்ரம் தான் வரும். இது 11 கிலோ 14500. 2 டிசைன் மட்டும் மாறும், மற்றபடி எல்லா ஃபியூச்சர்ஸ் எல்லாமே ஒன்று தான். ஆட்டோமேட்டிக் டாப் லோடு. இது வந்து உங்களுக்கு பேனசானிக் பிராண்டு. 12 இயர் வாரண்ட்டி, 12 இயர் மோட்டர் வாரண்ட்டி, 1 இயர் டோட்டல் ப்ராடக்ட் வாரண்ட்டி 1 இயர் வரும். 6.7 kg. இது இன்பில்ட் ஹீட்டரோட வரும். உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. இன்பில்ட் ஹீட்டரோட உங்களுக்கு ஹாட் வாட்டராகவும் பண்ணிக்கலாம், வார்ம் வாட்டர்லேயும் துவைச்சிக்கலாம். அது மாதிரி ஆக்டிவ் ஃபோம் சிஸ்டமோடு வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு 18500 எங்கள் ரேட்டு. 18500 எங்கள் ரேட்டு. உங்களுக்கு உள்ளேருந்து அக்வாஸ்பின் ரின்ஸ், இதுலேருந்து உங்களுக்கு வாட்டர் சேவ் வாட்டர்லாம் இதுலேருந்து வரும். சரிங்களா? அதே மாதிரி டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் இங்கே இருக்கும்.
இது டிட்டர்ஜென்ட் பாக்ஸுக்கு. ஆட்டோ ரீஸ்டார்ட் மாடல் தான். இப்போ கரண்ட்டு இப்போது ஒரு 15 நிமிஷத்தில் இருக்கிறப்ப கரண்ட் போயிடுச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் அதிலிருந்தே தான் ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் உங்களுக்கு 30 மினிட்ஸ்லேருந்து அந்த மாதிரி எதுவும் ஸ்டார்ட் ஆகும். இது வோல்டாஸோடது 6.7 kg. இது 20K வந்து ப்ரைஸ். சரிங்களா, 6.7 kg. இது வந்து உங்களுக்கு பேசிக் மாடல் மாதிரி வரும். வோல்டாஸில் ஒரு பேசிக் மாடல் மாதிரி வரும். இது வேர்ல்பூலோட ஒயிட் மேஜிக் கிளாசிக்னு ஒரு மாடல். 6th சென்ஸ்னு சொல்லுவாங்க. மொத்தமாக ப்ரோக்ராம் வந்து 8 ப்ரோக்ராம் இருக்கும். 8 ப்ரோக்ராம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு 5 ப்ரோக்ராம் வரையுமே எல்லா கிளாத்துக்கும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ரென்ஸ் கொடுத்துருப்பாங்க. பலாசத்துக்கு வேணால் அது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் ரெஸ்கியூ இருக்கும். இது வந்து உங்கள் ரேட்டு 14,500 வரும். இது ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ்னு ஒரு பிராண்டு. இது வந்து உங்களுக்கு ஃபாரின் பிராண்டு மாதிரி இருக்கும். எலக்ட்ரோலெக்ஸ்னு ஒரு கம்பெனிலேருந்து கோ பிராண்ட் மாதிரி வந்திருக்கும். இது வந்து ஹெவி டியூட்டியாக நல்லா ஹெவியாக இருக்கும். மோட்டரும் நல்லா ஹெவியாக வரும். 5 வருஷம் மோட்டர் வாரண்ட்டி இருக்குது. 2 வருஷம் ப்ராடக்ட் வாரண்ட்டி இருக்குது. வெஸ்டர்ன் ஒரு பிராண்டில் உங்களுக்கு 8 kg வரும். வெறும் 19 கொடுத்துட்ருக்காங்க. எம்ஆர்பி வந்து உங்களுக்கு 14 வரும். 14,000 எம்ஆர்பி வரும். இது வந்து 19க்கு வந்து ஃபைனல் ரேட் பண்ணி உங்களுக்கு பில் பண்ணிட்டுருக்காங்க. இது அதே மாதிரி ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ் 10.5 கிலோ. இது வந்து உங்களுக்கு 35,000 வரும். 35,000 ரேட்டு வரும். 2 வருஷம் மிஷின் வாரண்ட்டி, 5 வருஷம் மோட்டர் வாரண்ட்டி. இதுக்கெல்லாம் உங்களுக்கு டெமோ இன்ஸ்டலேஷன் எல்லாமே பிராண்ட்லேருந்து வந்துடுவாங்க. புக் பண்ணி தந்துடுவோம். காட்டின டாப் லோடுக்கும் சரி, இந்த ஃப்ரண்ட் லோடுக்கும் சரி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிராண்ட் வாரண்ட்டி தான். இன்ஸ்டலேஷன் பண்ணுறவங்கள வந்து வீட்டில் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி தந்துடுவாங்க. இது ஐஎஃபியில் எக்ஸிக்யூட்டிவ் 8.5, 6.5, 2.5ன்னு ஒரு மாடலு. இது வந்து உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸு 62க்கு பில் பண்ணிட்டுருக்காங்க. லாஸ்ட்டானால் 60க்கு பில் பண்ணுவாங்க. இங்கே எங்கள் ரேட்டே 54 தான். இதிலிருந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி தருவாங்க. ஃபியூச்சர்ஸ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு 8.5ங்கிறது நார்மலாக வாஷர் ரின்ஸு ட்ரைக்கு போடுறது. 6.5ங்கிறது வெறும் ட்ரையருக்கு மட்டும் யூஸ் பண்ணுற ஆப்ஷனு. 2.5ங்கிறது ரெஃப்ரெஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆன்டி பாக்டீரியா அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸுமே நிறையா கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஆப்ஷன்ஸோடு வரும். அதே மாதிரி 4 இயர் வாரண்ட்டி, மிஷின் வாரண்ட்டி 4 இயர், 10 இயர்ஸ் ஸ்பேர் சப்போர்ட் இருக்குது, 10 இயர் மோட்டர் வாரண்ட்டி இருக்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 12,000 ஸ்டார்டிங் நம்மகிட்ட சிங்கிள் டோரு வித்து. பார்த்தீங்கன்னா இப்போ சில பிராண்டுக்கெலாம் ஓன் வாரண்ட்டி தான் போட்டு தர மாதிரி இருக்கும். 1 இயர் கடையோட வாரண்ட்டி வந்துடும். சில மாடல்ஸ்க்கெலாம் உங்களுக்கு பிராண்டோட வாரண்ட்டியே கிளைம் பண்ணி கொடுத்துருவோம். அது என்ன ஏதுன்னு நாங்களே சொல்லிடுவோம் நீங்கள் எந்த பீஸ் பார்த்தாலும். வேர்ஃபூல், எல்ஜி, கோத்ரேஜு, அதுக்கப்புறம் சாம்சங்கு, இந்த மாதிரி பிராண்டில் உங்களுக்கு சிங்கிள் டோர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர்லேயே சிங்கிள் இது கெப்பாசிட்டி வந்துடும். டபுள் டோரோட கெப்பாசிட்டி ஆனால் சிங்கிள் டோரில் உங்களுக்கு இது இருக்கும். 280 லிட்டர்ஸ் அந்த மாதிரி வரும் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் டபுள் டோர்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 22 தான் நம்மகிட்ட. 22ல் இருந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபைனல் பண்ணி தான் தருவோம். எப்படி லெஸ் ஆகும், ஒரு 19, 20 மாடலுக்கு அந்த மாதிரி லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி டபுள் டோர் எல்லாமே இருக்கும். வேர்ஃபுல் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் மோடுங்கிறது வெறும் இந்த ஃபாஸ்ட் ஐஸ் ஃபார்வர்டு அந்த கன்வெர்ட் மட்டும் தான் வேர்ஃபுல்லில் இருக்கும். உங்களுக்கு அந்த ஃப்ரீசர் டு ஃப்ரிட்ஜில் கன்வெர்ட் பண்ணி வைக்க முடியாது வேர்ஃபுல்லில். நார்மலாக ஃபாஸ்ட் ஐஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூலிங் கொண்டு வந்துக்கலாம் அந்த கன்வெர்ட் பண்ணிங்கன்னா. அது மட்டும்தான் இதோட இது இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி பெருசாக ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்காது. இதுவே உங்களுக்கு வந்துட்டு சாம்சங் இருக்கும் நம்மகிட்ட. சாம்சங் பார்த்தீங்கன்னா 5-in-1 கன்வெர்ட்டபிள்ங்கிற மாதிரி வரும். 253 லிட்டர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா சாம்சங் தான் அந்த 5-in-1 கன்வெர்ட்டபிள் மாடலு. இதில் வந்து நீங்கள் ஃப்ரீசர்லாம் ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா கர்ட்மர் ஸ்டோவும் ஒரு வேரியன்ட் இருக்கும். இந்த பால் ஊற்றி வச்சிங்கன்னா தயிர் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது. அதிலே வெக்கேஷன் மோடுன்னு ஒன்று ஆட் ஆகி வரும். இது நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா கீழே ஷட் டவுன் பண்ணிக்கலாம், மேலே மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சில உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் மாற்றி. இதுதான் 5-in-1 கன்வெர்ட்டபிளில் வரும் உங்களுக்கு. ஆனால் இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டகரி தான். சின்ன டென்ட்டு, ஸ்க்ராட்சு அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி பீஸ் பார்த்தீங்கன்னா செம்ம தெளிவு. இன்னர்லாம் உங்களுக்கு ஒர்க்கிங்லேயோ உள்ளேயோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது உள்ளேலாம். வித் பிராண்டோட வாரண்ட்டியோடு கொடுத்துருவோம். 10 இயர் வாரண்ட்டியோட கிளைம் பண்ணி கொடுத்துருவோம். வித் பிராண்டோட இன்ஸ்டலேஷன் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 35,000 வருது.
ஆனால் இது ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44. பெருசால டிஃப்ரென்ஸ் காமிக்காது உங்களுக்கு. இது நம்ம லெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 12,000 அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் காமிக்கும் கண்டிப்பாக. நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறக்கும் நம்மகிட்ட எடுத்துக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு 12,000 டிஃப்ரென்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. இந்த சீலிங் ஃபேன் இருக்குது. சீலிங் ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிராண்ட் இருக்குது. 3 பிராண்டுமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இல்லைனாலும் உங்களுக்கு டாப் பிராண்டு தான். சரிங்களா. இம்பெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபேனில் ஒரு மாடல் வரும். இம்பெக்ஸில் இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இந்த மாடலுக்கு வந்து 4 வருஷம் வாரண்டி வருது. ஃபுல் அண்ட் காப்பர் மோட்டர் தான். இதுவும் எல்லாமே ஃபுல் அண்ட் காப்பர் மோட்டர் தான். இதுக்கு வந்து 4 இயர்ஸ் வாரண்டி, இதுக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டி. இந்த 4 இயர்ஸ் 3 இயர்ஸ் இந்த வாரண்டி பீரியடில் உங்களுக்கு ஒரு 3 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த காயில் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிரும். அப்போ இந்த மாதிரி ஆனால் ஃபுல்லாக வந்து சர்வீஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி வந்து சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கிளியர் ஆகலை அப்படின்னா பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இந்த பிராண்டில் மட்டும். இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா வாரண்டி பீரியடில் கொடுக்குற வாரண்டியில் எல்லாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் இம்பெக்ஸில். அதே மாதிரி இம்பெக்ஸில் வந்து நம்மக்கிட்ட டவர் ஃபேன் இருக்குது, வால் மவுண்ட் இருக்குது, அடுத்து வீகார்டு இருக்குது, ஐபிள் இருக்குது. சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேனில் க்ரீன் செஃப். இப்படியே உங்களுக்கு ஒரு 4 மாடல் வரும். ஒவ்வொன்றும் ஒரு மாடலில் வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 1500 வரும். பேசிக் மாடல் ஓரியாவும் பவரும் உங்களுக்கு வந்து 1500 வருது. ரெண்டாவது அதை விட்டு பார்த்தீங்கன்னா டெக்கோ. இந்த மாடல் வந்து உங்களுக்கு வந்து 1800 வரும். ஃபுல் அண்ட் காப்பர் மோட்டர், ஹை ஸ்பீடு தான். இதுக்கு அடுத்தடுத்த மாடல் இது வந்து 2500 வரும். இது 2600 இந்த மாடல் வரும். அதே வந்து இம்பெக்ஸில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சார்ஜபிள் ஃபேன் ஸ்டாண்டிங் ஏசி டிசி ரெண்டுலேயும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். நம்மக்கிட்ட சிம்னின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிராண்ட் இருக்குது. 4 பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஐபில்லு, கேஃபு, எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் செஃப் இருக்குது. எல்லாமே வந்து அட்வான்ஸ் மாடல் தான். 1200 சக்ஷன் பவர் வரும். 90 சென்டிமீட்ரு மோஷன் சென்சார் வித் டச்சோடு வந்துடும். நீங்கள் எம்ஆர்பியை காட்டிலும் உங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,000 வரும். இதிலே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிங்க இருக்குது. இது பாருங்கள். எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 32,900 வரும். நம்ம வந்து 15,000 சொல்லுவோம். நீங்கள் எடுக்க மாதிரி இருந்தால் இன்னும் ஃபைனல் பண்ணி உங்களுக்கு ஃபைனல் ரேட்டிங் ஆகும். இது எல்லாமே அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் உள்ள சிம்னி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வேக்கம் கிளீனர்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ் இருக்குது. அதை விட்டால் மேனுவல் டைப்னால் இந்த மாதிரி ஐபிளில் வருது. வேக்கம் கிளீனர் இதில் வந்து உங்களுக்கு 5500 தான் வரும். 20 லிட்ரு வெட் அண்ட் ட்ரையோடு வரும். அதெல்லாம் ரோபோட்டிக் வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு 15,000 வரும். நம்ம கொடுக்குறது வந்து 9,000 கொடுத்துருவோம் இந்த மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்ரு உங்களுக்கு பேசிக் 10 லிட்ரு வந்து உங்களுக்கு 5500 ஸ்டார்டிங் வரும். 10 லிட்ரு வித்து இன்ஸ்டாலேஷனு, கம்பெனி வாரண்டி எல்லாமே உங்களுக்கு வரும். ஆராஜ் பார்த்தீங்கன்னா 10 லிட்ரு கெப்பாசிட்டி, ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங்கு. உங்களுக்கு வந்து கொடுக்குற ப்ரைஸ் வந்து 5500 வரும் உங்களுக்கு. சரிங்களா. அதை விட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் செஃப் இருக்குது, கென் ஸ்டார் இருக்குது, ஹிண்டுவேரு, இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டில் இருக்குது. இதிலே வந்து நம்மக்கிட்ட 3 லிட்ரும் இருக்குது, இன்ஸ்டண்ட்டும் இருக்குது. 3 லிட்ரு இன்ஸ்டண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிஜியில் வந்து கென் ஸ்டாரு, ஐபில், இம்பெக்ஸ் உங்களுக்கு வந்து 17 லிட்டர்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும். சீலிங் ஃபேன் பார்த்தோம்ல அதே பிராண்டு தான். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். 2 இயர்ஸ் வாரண்டி வரும். 2200 வாட்ஸ் இது. அதில் வந்து 100 லிட்டர் இருக்குது நம்மக்கிட்ட. ஓடிஜி ஓவன் இருக்குது, ஐஎஃப்இ இருக்குது, கென் ஸ்டாரில் இருக்குது, வேர்ல்ஃபுல் இருக்குது. இதெல்லாம் ஓவன், மைக்ரோவேவ் ஓவன், கன்வெக்ஷன் மோடு. உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து ஓவன்லாம் வந்து 25% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும். நம்மக்கிட்ட கிரைண்டர்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, ஸ்மார்ட் ரெண்டு பிராண்ட் இருக்குது. 2 பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியில் வந்து 2 லிட்டர் உங்களுக்கு வந்து எம்ஆர்பிலேருந்து 50% உங்களுக்கு லெஸ் ஆகும். அதே தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்மார்ட்டு, லக்ஷ்மி, டில்ட்டிங்கு எல்லாமே இருக்கும். 2 பிராண்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ். இதில் வந்து எஸ்எஸ்சில் வந்து 5 லிட்ரு ட்ரம்மு 2 கிலோ மாவு போட்டு ஆட்டுறது உங்களுக்கு வந்து 6000 வரும். கொடுக்குற ப்ரைஸ் உங்களுக்கு 6000 வரும். இது வந்து உங்களுக்கு 5000 வரும். அதிலே வந்து சின்ன சைஸு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் மாடல் உங்களுக்கு 7500 வரும். இதிலே வந்து இந்த மாடல் தான் வந்து 2 லிட்ரு லக்ஷ்மியோட 2 லிட்ரு. இது ஸ்மார்ட் எல்லாமே 2 லிட்ரு ட்ரம்மு. அதை விட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மிக்சின்னு பார்த்தீங்கன்னா
ஒரு 10 பிராண்டு இருக்குது. விகார்டு, மகாராஜா, கென்ஸ்டாரு, ஓனிக்ஸு, இம்பெக்ஸ், ஐபெல், கிரீன் செப்பு, பிரீத்தி, விடியம், போஸு, இந்த மாதிரி ஒரு 10 பிராண்டு நம்மக்கிட்ட இருக்குது. கிரீன் செப்பு 2500 வரும் இந்த மாடல். இந்த 2500 உங்களுக்கு மிக்ஸி ஸ்டார்டிங் ஆகுது. 15500 வரையும் நம்மக்கிட்ட மிக்ஸி இருக்குது. இப்போ எல்லாம் லேட்டஸ்ட் மாடலு விடியமில் டஸ்கர் மாடல் வரும். 15500 வரையும் வரும் உங்களுக்கு. அது ஐபெல்லோட கேஸ் ஸ்டவ். உங்களுக்கு 3 பர்னரில் இந்த மாதிரி டிசைன்டு வரும், பிரிண்டட் கிளாஸ். அதை விட்டு உங்களுக்கு பிளாக்கில் வருது, பிரிண்ட் இல்லாமல் பிளாக்கில் வருது உங்களுக்கு. இதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி க்ளோஸ் பண்ணுவாங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 6700 உங்களுக்கு. கஸ்டமர் கொடுக்குற பெருசு 3000. எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஃபைனல் ஆகி உங்களுக்கு 2500 வரும் உங்களுக்கு இந்த மாடல். அதிலே அதே பிராண்டில் ஹாபு 3 பர்னர் ஹாபு. நீங்கள் வெளியில் எந்த கடைக்கு போனாலும் ஹாப்புங்கிறது 2 பர்னரே உங்களுக்கு 12,000 குறையாமல் தான் வரும். நம்ம 3 பர்னரே பார்த்தீங்கன்னா 11,000 தரோம். எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா இது 17,890 எம்ஆர்பி. 3 பர்னரு, டபுள் ரிங் பிராஸ் பர்னர். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டபுள் ரிங் பிராஸ் பர்னர். இது மீடியம் சைஸ் பர்னரு, இது ஸ்மால் சைஸ் பர்னர். இந்த மெட்டல் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ஆகிடும், அந்த அளவுக்கு பிரேக் ஆகாது. நல்லா ஹெவி மெட்டல் தான் வரும். இந்த இதில் ஹாப் டாப்பில் வர்றது எல்லாமே இந்த மெட்டல் தான் வரும். ரெண்டாவது ஆட்டோ இக்னிஷன். இதிலே பார்த்தீங்கன்னா 4 பர்னர் இருக்குது. 4 பர்னர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000 வரும். வெளியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 18,000 20 வரையும் வரும் இந்த 4 பர்னர்னால். 3 பர்னர் ஒரு 15,000-16,000 ரேட்டு வரும். லோ ப்ரைஸ்லேயே ஆன்லைன்லேயே அந்த ரேட்டு தான் வருது. நம்ம உங்களுக்கு 13,000 இந்த பர்னர் வரும். 4 பர்னர் 2 மீடியம் வரும், 2 ஸ்மால் வரும். அதை விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக் வரும். இதில் இந்த ஜம்போ பர்னர், மீடியமு, ஸ்மாலு, இதே மெட்டல் தான் அதுலேயும் வரும். பேன் சப்போர்ட்டு. பர்னர் பியூர் பிராஸ் பர்னர் வரும். மெட்டல் மிக்ஸ் இல்லாமல் பியூர் பிராஸ் பர்னர் வரும். உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பர்னரு ப்ராப்ளம் எதுவுமே வராது அந்த பியூர் பிராஸ் பர்னரில். நம்ம பார்த்த அந்த ஹாப்பை காட்டிலையும் இந்த பேன் சப்போர்ட் நல்லா ஹெவியாக வரும். இந்த ஹாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 தான் வரும். எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,190 எம்ஆர்பி. உங்களுக்கு 12,000 உங்களுக்கு கொடுத்துருவோம். நல்லா ஹெவி மெட்டல் ஹாப் மாடல். இன்பில்டாகவும் யூஸ் பண்ண முடியும், டேபிள் டாப்பாக யூஸ் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரி டைப்பில் தான் வருது. இதுவும் ஆட்டோ இக்னிஷன் தான். அதை பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. இண்டக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ளோஹாட்டு, விகார்டு, க்ரீன் செஃப்பு, இந்த ஒரு 3 பிராண்ட் இருக்குது. 3 பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,800 வரும். இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,000 வரும். 2000 வாட்ஸ் ரெண்டுமே வித் வாரண்டி, 1 இயர் வாரண்டியோடு உங்களுக்கு வருது. அதை விட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபாரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆல் வெசில் சூட்டபிள் வர மாதிரிக்கு பேஸ் உங்களுக்கு வரும். எல்லா பாட்டமும் உங்களுக்கு வைக்கிற, அதாவது வெசில்ஸோட எல்லா பாட்டமும் உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி தான் இந்த மாடல் டிசைன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன்லி இண்டக்ஷன் பேஸ் தான். இந்த மாடல் உங்களுக்கு எல்லா பாட்டும் உங்களுக்கு எல்லா பாத்திரம் வைக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கிளே, அதாவது மண்பானை. நம்ம பார்த்தீங்கன்னா இது இப்போ பார்க்குறது இம்பெக்ஸோட மேஜிக் பேன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா டேரெக்ட் தான். இந்த மாதிரி லைன் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணிக்கிறலாம். போர்ட்டபிள் டைப் தான். இதில் பார்த்தீங்கன்னா 7-1 பர்பஸ். இந்த மாதிரி நீங்கள் பாஸ்தா, நூடுல்ஸு, எக்கு ஸ்டீமிங் பண்ணிக்கலாம், குக்கிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு 8-1 பர்பஸ்ஸு, 1 இயர் வாரண்டி, 600 வாட்ஸு. இதோட லிட்டர் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1.8. எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 3,580 எம்ஆர்பி. நம்மளுக்கு கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 2,000 தான், சரிங்களா. இதெல்லாம் இப்போ எல்லாம் அட்வான்ஸ், இப்போ ரீசெண்டாக எல்லாமே அட்வான்ஸ் ப்ராடக்ட் தான் இம்பெக்ஸோட. அந்த ப்ராடக்டோட ஒரு ப்ராடக்ட் தான், இம்பெக்ஸோட பிராண்டோட ஒரு ப்ராடக்ட் இது. இதோடைய ப்ரொப்பரேட்டரும் நம்ம தான், வாட்ச்மேனும் நம்ம தான், லேபரும் நம்ம தான். அந்தளவுக்கு நம்ம இதில் இறங்கி பாடுபடுறோம். மக்களுக்காக விலை கம்மியாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஊர் பூரா ஓடி விலை கம்மியாக, ரேட்டு கம்மியாக எடுத்துகிட்டு ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இதில் முழு சப்போர்ட்டும் மக்கள் நமக்கு தர்றாங்க, பப்ளிக் தர்றாங்க. இன்றைக்கி வரையும் நம்ம தந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன கடையாக வச்சு மண்டபத்துல எல்லாம் போட்டு இடம் மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி மக்களுடைய சப்போர்ட்டில் நமக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டு கிடச்சி ஒரு இடத்த பர்மனெண்ட்டாக பிடிச்சி, நம்ம அந்த பர்மனெண்ட் இடம் இன்னி மாற போகிறது இல்லைங்கிறதுக்காக நம்ம இந்த இடத்த பிடிச்சி 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷம் இந்த இடத்துல புது மாற்றங்களை கொண்டு இன்றைக்கி எல்லாமே ப்ராடக்ட் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து விற்கிற நிலமையில் பப்ளிக் நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம அதை விற்றுட்ருக்கோம். அதுவும் ரேட்டு கம்மியாக
ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். அந்த கடையாக நம்ம வளர்ந்துருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் மேலும் எதிர்பார்க்குறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பொள்ளாச்சி ரோட்டில் 1 கிலோமீட்டர் கரும்பு கடைங்கிற பஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம கடை இருக்குது. அந்த கரும்பு கடை பஸ் ஸ்டாப் மெயின் ரோட்லேயே எங்கேயும் பஸ்ஸுலேருந்து கட் ரோட்டில் போனோம். முதல்ல எல்லாம் வந்து நிறைய கட் ரோட்டுக்குள்ளேயெல்லாம் போய் தான் நம்ம கடைக்கு போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை. உக்கடம் பஸ் ஸ்டாண்டு ஜஸ்ட்டு 950 மீட்ரு பொள்ளாச்சி ரோட்டில் வரும்போது மெயின் ரோட்லேயே பஸ் ஸ்டாப் கரும்பு கடை பஸ் ஸ்டாப்புங்கிற ஸ்டாப் இருக்குது. அந்த ஸ்டாப்லேயே நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. அது இல்லாமல் இது கீழே கொடுக்குற நம்பர் வந்து முதல்ல வந்து எங்கள் நம்பர்களை கொடுத்துட்ருந்தோம். இப்போ நிறையா வந்து என்னென்னா நிறையா ஒர்க்கு வெளியே பர்ச்சேஸு அந்த மாதிரி ஓட்டங்கள் இருக்கிறதுனால அதுக்குன்னு தனியாக வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கும் அந்த கால் வந்து அட்டன் பண்ணுறதுக்காக தனியாக அதை ஆளை போட்டிருக்கோம். அந்த நம்பர் நாங்கள் கண்டிப்பாக இந்த மொபைலில் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு விஷயம் இதில் என்னன்னா நம்ம இந்த ஆன்லைனுங்கிறது வந்து நம்ம பண்ணுறதில்ல. ஃபோட்டோ அனுப்புறது இல்லை நம்ம ஏதாவது ஒரு பொருள் கேட்டால் அந்த மாடல் பார்த்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்பக்கூடிய டைம் எங்களுக்கு கிடைக்குதில்ல. இங்கே வர்றவங்களை அட்டன் பண்ணி அவங்களுக்கு உண்டான சௌகரியம் பண்ணி கொடுக்குற உண்டான டைம் தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம கடையில் வியாபாரம் என்னங்கிறது கேட்டால் நேரடியாக வர்றாங்க, வாங்குகிறாங்க. டிரான்ஸ்போர்ட் சௌகரியம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த ஊருக்கு வேணாலும் பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் அந்த பொருளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அவங்க ஊருக்கு போகிற வழிவகுத்து கொடுக்குறோம். நம்ம அதுக்கு உண்டான சார்ஜஸ் என்னவோ கம்மி சார்ஜஸ்ஸு அந்த சார்ஜஸ்ஸு நீங்கள் ஊரில் கொடுத்து அந்த பொருளை ப்ராடக்டை வாங்கிக்கலாம். இந்த ஒரு சௌகரியம் நம்ம பண்ணியிருக்கோம். எந்த ஊரானாலும் எந்த கிராமமானாலும் எந்த ஊரானாலும் அந்த ஊருக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுற சௌகரியம் வந்து ஸ்பெஷாலிட்டி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 மந்த்துக்கு முடித்தா ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு வந்து எல்லாருமே காசு கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லை. ஃபைனான்ஸ் நிறையா பேர் கேட்குறாங்க. அதுக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு ஆகலை. 1 மாதம் ஆகும் டைம் கொடுத்துருக்காங்க. 1 மாதத்தில் ஃபைனான்ஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். மேக்ஸிமம் அப்ளையன்ஸுங்கிறது பார்க்கும்போது ஒரு 99% நம்ம அப்ளையன்ஸ் பூரா வச்சுருக்கோம். ஒரு 15-20 பிராண்டு கிட்டத்தட்ட வச்சுருக்கோம். மேலும் வந்து பப்ளிக் கேட்குற பிராண்டு எங்கிட்ட இல்லைன்னா மறுபடியும் அந்த பிராண்டை கொண்டு வர்றதுக்காக நம்ம ஓடுவோம். இல்லை எங்கள்கிட்ட இருக்கிற பிராண்டு தான் வாங்கிட்டு போனோங்கிறதெல்லாம் இல்லைங்க. மேக்ஸிமம் இந்தியாவில் என்னென்ன பிராண்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இல்லாத பிராண்ட் ஒரு கஸ்டமர் கேட்டதுன்னா அதை நம்ம நோட் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டைம் போகும்போது அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஓடுறோம். பப்ளிக் என்ன கேட்குறாங்களோ அந்த பப்ளிக்கோடைய சப்போர்ட் எங்களுக்கு எவ்வளோ தூரம் கிடச்சிருக்கோ அந்த சப்போர்ட் பூரா திருப்பி நாங்கள் பப்ளிக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனலுக்கும் அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் பாருங்கள். சேனலில் பார்த்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களும் மக்களுக்காக வந்து இது எத்தி வைக்கணுங்கிறதுக்காக அவங்களும் வந்து இந்த வீடியோ எடுக்கிறாங்க. நிறையா வீடியோ வந்து இவங்களும் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லக்கூடியது இதே தான். பப்ளிக்குடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். சப்போர்ட்டு தான் எங்களுக்கு இந்த வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. எங்களுடைய முயற்சி மட்டும்தான் இருந்ததை ஒழிய சப்போர்ட் பூரா பப்ளிக் கொடுத்தது தான். ஏன்னா அந்த பப்ளிக்கு சப்போர்ட் கொடுக்கணுன்னா நாங்கள் எல்லாமே வந்து நாங்கள் சொன்னதெல்லாம் ஒரு மேக்ஸிமம் பப்ளிக்கு வந்து நாங்கள் சொன்னது மட்டும் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அது சர்வீஸ் ஆகட்டும் இல்லை ரேட் ஆகட்டும் எல்லா விஷயமும் நம்ம பப்ளிக்கு கொடுத்ததுனால தான் அந்த பப்ளிக்கு திருப்பி எங்களுக்கு சப்போர்ட் தந்திருக்கு. மேலும் அந்த சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அந்த மேலும் சப்போர்ட்டுக்காக நான் உங்கள்கிட்ட கைகூப்பி வணங்கி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். பப்ளிக் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கடையோட லொக்கேட் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 3 நம்பரோ 4 நம்பரோ நாங்கள் போட்டிருப்போம். அந்த 4 நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அந்த கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். நேரில் வாங்க. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் முடிஞ்ச அளவுக்கும் நாங்கள் கம்மியாக விற்றுட்ருக்கோம். மேலும் விற்கணுங்கிற ஆசையில் நம்ம ஓடிட்டுருக்கோம்.